நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வந்து ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அதாவது ஹைடெக் கோட் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஒரு ஷெட் ஒன்று போட்டிருக்கோம் நம்மளோட ஓன் ஐடியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் மேட் வந்து ஸ்டெப்ஸுக்கு தனியாக ஒரு சைஸும் மேலே பிளாட்ஃபார்முக்கு தனியாக ஒரு சைஸும் போட்டிருக்கோம். அது 2க்கு 2 ஷீட்டு மேலே போட்டிருக்கிறது. கீழே ஸ்டெப்ஸில் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா 2க்கு 1 அந்த இது. கீழே எல்லாம் பார்த்திங்கன்னா கலாய் ஆங்கில் யூஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். கலாய் ஆங்கில் போட்டோம்னா தான் அந்த ஆட்டுகளோட யூரின்லாம் படும்போது துரு பிடிக்காது. சுற்றியும் நம்ம நிறுத்தியிருக்கிற போஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போர் வண்டினோட ராடு இருக்குது பார்த்திங்களா, அந்த ராடு வந்து நிறுத்தியிருக்கோம். இது எல்லாத்தோட முக்கியமாக என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த ஆட்டு ஷெட்டு வந்து வேலை முடிக்கிறதுக்கு ஒரு 32 நாள் ஆச்சு. இது எல்லாத்தோட இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்திங்கன்னா, இதில் ஒரே ஒருத்தர் தான் நம்ம நண்பர் வந்து வேலை செஞ்சார். அவருக்கு வந்து மேலே ஹைட்டாக ஆங்கில் அதெல்லாம் எடுத்து கொடுக்குறதுக்கு மட்டும் அப்பப்போ சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்க. ஒரு 90% ஒரே ஆள் தான் வேலை செஞ்சார் இந்த வெல்டிங் வேலையை மட்டும். இப்போ அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கீழே பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் போட்டிருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மேலே பிரமிடு டைப்பில் பார்த்திங்கன்னா ஆங்கில் அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன கிளிப்பிங்காக எடுத்து அந்த ஆட்டு ஷெட்டு முடிக்க வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இப்போ கீழே இந்த கூண்டு எதுக்காக இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, அது வந்து ஆக்சுவலாக கோழி அடைக்கிற கூண்டு. மேலே ஏறுறதுக்காக அந்த கூண்டு வந்து அந்த இடத்துக்கு வச்சு மேலே ஏறி இறங்கி அந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மேலே பிரமிட் டைப்பில் முடித்தாச்சு. இந்த மேட்டெல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன சின்ன இடத்துல இந்த ராடு இருக்கக்கூடிய இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி தான் போட்டிருக்கோம். அது கட் பண்ணாமல் போடுறது எப்படின்னு தெரியல. நம்ம போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிட்டு ஒரு சில இடத்துக்கு கட் பண்ணி எடுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மேட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து 2க்கு 2 அந்த ஸ்டெப்ஸுக்கு போட்டிருக்கிறது. இப்போ இந்த சைடில் இருக்குது பாருங்கள், அந்த மேட்டு 1க்கு 2 இதுதான் வந்து ஸ்டெப்ஸுக்கு வந்து நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம மேலே பிரமிட் டைப் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த கிளிப்பிங் பாருங்கள், அதில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வேலை நடந்துகிட்ருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அந்த சின்ன பைப் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஸ்கொயர் பைப் வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், அந்த பைப்பெலாம் வந்து பக்கம் பக்கமாக போட்டுட்ருக்காங்க. இந்த பைப்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் மேலே காமிச்சா தான் தெரியும், இப்போ தெரியாது. இதில் வந்து கீத்து மேயறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஒரு 4 இன்ச்சு ஹைட் தூக்கி வச்சுருப்பாங்க. கீத்து மேய்ஞ்சு அதுக்கு மேலே வந்து ஷீட்டு போடுற மாதிரி அந்த மாதிரி வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். கீத்து எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா அந்த கூலிங் கிடைக்கும் வெயில் டைமில், அது வந்து ஆடுகளுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக நாங்கள் அந்த செட்டப்ஸில் ரெடி பண்ணியிருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா சுற்றி வர அந்த சின்ன பைப் தான் அடிச்சிருக்கு. ஸ்கொயர் பைப் சின்ன பைப் மட்டும் அடிச்சிருக்கோம். அந்த தென்னம்பட்டையெல்லாம் வந்து டச் ஆகிட்டு இருக்கிறனால சரியாக தெரிய மாட்டேங்குது. நான் வெட்டி விட்டு கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ நல்லா தெளிவாக தெரியும். வந்து தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு போனேன். இப்போ போன வீடியோவில் பார்த்திங்கன்னா பாதி தான் சின்ன பைப் வந்து அடிச்சிருப்பாங்க, ஸ்கொயர் பைப்பு. இப்போ இதில் வந்து ஸ்கொயர் பைப்பினோட வேலை வந்து மேக்ஸிமம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த ஃப்ளோர் மேட் நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்குறோம். அதாவது அந்த 2க்கு 2 மேட்டுக்கு எவ்வளோ கேப் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக மட்டும்தான் நம்ம எல்லாங்கிலும் ஓட்டியிருக்கோம். சைடு கிராஸ்க்கு பார்த்திங்கன்னா ஸ்கொயர் பைப்பு, அதுவும் கலாய் பைப் தான் போட்டிருக்கோம். நடுவில் வந்து ஒரு 3 போஸ்டர் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துருக்கோம். கலாய் பைப்லேயே நடுவில் எதுவும் வந்து தொங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே வந்து காங்கிரீட் போட்டுருவோம். வேலை முடிக்காது, இதுக்கு அப்படியே இருக்குது. இந்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா வெறும் எல்லாங்கில் மட்டும்தான் நடுவில் கொடுத்துருப்போம். நடுவில் வந்து பைப் எதுவும் கொடுக்க கிடையாது. அந்த ஷீட்டே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, 1க்கு 2 ஷீட்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வெறும் எல்லாங்கில் மட்டும் கொடுத்தாலே போதும், இடையில பைப் தேவையில்லை. அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்டெப்பே வந்து ரைட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைடு தூக்கி வச்சுருவோம். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடில் இருக்கும், இப்போ வந்து நம்ம லெஃப்ட் சைடுக்கு மாற்றிட்டோம்.
அது எதனாலன்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா, தீவனம் போடுற அந்த பைப் வைக்கிறது நம்ம உள்பக்கமாக ஷெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வச்சுருந்தோம். அதனால் வந்து அந்த பக்கம் வச்சுருந்தோம். நிறைய பேர் என்ன சஜஷன் பண்ணாங்கன்னா, வெளிப்பக்கமாக வைங்க, அப்போ தான் வந்து அந்த ஆடுகளோட கழிவுகள்லாம் உள்ளே எதுவும் படாது, இல்லாட்டி உள்ளே பட்டுச்சுன்னா தீவனம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொன்னனால நம்ம வெளிப்பக்கம் வச்சுட்டு உள்ளேருந்து தலை மட்டும் விட்டு சாப்பிட்ற மாதிரி ஆப்ஷன் மாற்றிட்டோம். இப்போ இந்த இதில் பாருங்கள், சுற்றியும் வந்து ஷெட்டை சுற்றியும் வந்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. வெறும் அந்த பைப்பில் வந்து ஸ்கொயர் பைப் வச்சு ஃப்ரேம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா 3 பார்ட்டாக நம்ம டிவைட் பண்ண போகிறோம். 3ஆக டிவைட் பண்ணி அதுக்கெல்லாம் வந்து வெல்டு மெஸ் வச்சு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா 3 பார்ட்டாக வந்து நமக்கு டிவைட் பண்ணி தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ அடுத்த நாள் இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃப்ரேம் மட்டும்தான் அடிச்சிருந்தாங்க. இதில் சுற்றி வர எல்லா பக்கமே வந்து வெல்டு மெஸ் அடிச்சிட்டாங்க. இன்னும் முன்னாடி போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இதில் வந்து 3 பார்ட்டாக வந்து நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பார்ட்டாக வந்து டிவைட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம சேல் பண்ணக்கூடிய கெடா ஆடு அதுகளுக்கு, இந்த நடு போர்ஷன் பார்த்திங்கன்னா குட்டி போட்டிருக்க ஆடுகளுக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா செனையாக இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு அப்படின்ட்டு 3ஆக வந்து நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஷெட்டு வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் விட்டு தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து மல்பெரி தலைங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், பட்டா எடுத்து கட் பண்ணி வளைச்சி அதெல்லாம் வெல்டிங் வச்சாச்சு. கேசிங் பைப் பாருங்கள், 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளார பார்த்திங்கன்னா தெரியும். அது வந்து இதில் வச்சு ஃபிட் பண்ணிட்டோம்னா ஆடுகளுக்கு தீனி போடுறதுக்கு ரெடி ஆயிரும். சைடில் வந்து இறைக்காமல் இருக்கிறதுக்கு 2 பக்கம் ஷீட்டு கட் பண்ணி அதையும் வச்சு அந்த பட்டாவோடனா வச்சு வெல்டிங் வச்சுட்டோம். இந்த செயின் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவனம் போடுறது வந்து ஏதாவது வேஸ்டேஜ் உள்ளே இருந்துச்சு அப்படின்னா வெளியே தள்ளி விட்றதுக்கு இப்படி தூக்கி மாட்டி விட்டுக்கலாம். இல்லை நமக்கு மழை இது பேஞ்சு சாரில் அடித்து தண்ணி பட்டுரும் அப்படின்னு நினச்சோம்னாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். தேவைங்கிறப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் வச்சுருக்கோம். இப்போ உள்ளேருந்து காமிக்கிறோம் பாருங்கள். உள் பக்கம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம், ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். ப்ரைமர் அடிச்சிட்டு இருக்காங்க. ப்ரைமர் அடிக்க நான் வீடியோ எடுத்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பெயிண்டிங் தான். நான் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இது என்ன பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் டார்க் ப்ளூங்க. மெட்டாலிக் ப்ளூ அடித்தோம்னா ஒரே கோடு அடித்தோம்னா போதும். ஆனால் ப்ரைமர் அடித்து தான் அடிச்சிருக்கோம். ப்ரைமர் அடித்து விட்டு அதுக்கு மேலே மெட்டாலிக் ப்ளூ போட்டு இதுவும் ஒரே நாள் எல்லாமே அடித்து முடிச்சிட்டாங்க. ஒரு கோடு அடித்தாலே போதும். நம்ம தண்ணி பட்டுச்சுன்னா அப்படியே டக்குன்னு ஆயில் பெயிண்ட் மாதிரி இது வந்து வழிஞ்சிட்டு வந்துடும். அவ்வளோ சீக்கிரம் அதிகமாக துரு பிடிக்காது. அதனால் இந்த பெயிண்ட் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. இந்த நடக்கிற பிளாட்ஃபார்ம் எதுக்காக போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாய்க்குட்டி வந்து நம்ம உள்ளே விட்டு அதுக்கு சாப்பாடு போட்டுட்டு இந்த கேட் லாக் பண்ணிட்டோம்னா உள்ளே இருந்துக்கும். யாரும் வந்து ஆடை எடுக்க மாட்டாங்க. ஒரு சேஃப்டிக்காக நாங்கள் எக்ஸ்ட்ரா இதிலே நாங்கள் பண்ணினதுலேயே அந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே நாய் விட்டு அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆடுகள்லாம் உள்ளே இருக்கும். நடு பிளாட்ஃபார்மில் நாய்க்காக நாங்கள் ரெடி பண்ணோம். சப்போஸ் ஏதாவது சின்ன குட்டி கெட்டி குச்சி வந்துச்சுனாலும் வெளியில் போகாது, அந்த பிளாட்ஃபார்முக்குள்ளேயே இருந்துக்கும் நம்ம நடக்கிற நடப்பாதையிலேயே. அதுக்காக அந்த செட்டப் ரெடி பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது கீத்து மேயிற வேலை தான். இப்போ கீத்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேர் to 7 பேர் வந்திருந்தாங்க. இது வந்து ஒரு அரை நாள்லேயே வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. கீத்து நல்லா நெருக்கமாகவே மேய்ஞ்சிருந்தாங்க. பட் ஆனால் என்னென்னா அந்த பிரமிட் டைப் போட்டனால அந்த கார்னர் ஒரு சில இடத்துக்கே அவங்க மடக்கி விட்டுருக்கறனால அதில் சின்ன ஹோல்ஸ் ஒரு 2-3 இடத்துல தெரிஞ்சிச்சு. நமக்கு இந்த கீத்தினோட மெயின் யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஆடு இருக்கும்போது நல்லா கூலிங் கிடைக்கும் வெய்ய காலத்தில். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா ஹீட்டு கொடுக்கும். இந்த கீத்து வந்து ரெண்டுமே மாறிக்கும் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஆடுக வந்து செனையாக இருக்கும்போது வெயில் ஓவராக இருந்துச்சுனால் அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கீத்து போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் பாருங்கள், உங்களுக்கு அந்த கீத்தினோட வியூ நல்லா காமிக்கிறேன். லாங்லேருந்து எடுத்து காமிச்சிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த பட்டா கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா தெரியுது பாருங்கள். இதுக்கு மேலே தான் ஷீட் உட்கார வைக்கணும்.
அகலம் வந்து 16 அடி 27 அடி நீளம். இப்போ கீத்து வேலையெல்லாம் முடிஞ்சு அடுத்தது பார்த்திங்கன்னா டாட்டா ஷீட் போட்டிருக்கேன். அந்த லைட்டான ஷீட்டு தான், ஆனால் குவாலிட்டியான ஷீட்டு. பிரமிட் டைப்பில் சுற்றி வர போட்டு எல்லாம் நீட்டாக பண்ணியாச்சு. மழை சாரல் வராமல் இருக்கிறதுக்காக இப்படி வராமல்னா 100% வராமல் இருக்காது, வரும், ஃபுல்லாக வராதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரமிட் டைப் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ ஆடெல்லாம் ஃபஸ்ட்டு நாள் எடுத்து உள்ளே விட்ருக்கோம். ஸ்டேஜில் விட்டு பட்டுப்பூச்சி தலை, மல்பெரி பூச்சி அதனோட தலையை அரைச்சி போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா சாப்பிட்டுருக்குது. பார்த்திங்கன்னா ப்யூர் ப்ரீடு எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து போயர் கிராஸு. ஒரு 75% போயர் மாதிரி தான் இருக்கும். நல்லா வெயிட் வரும்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஆடில் சேர்த்தி குட்டி போட்டாலும் நல்லா குட்டி வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா போயர் தலைச்சேரி கிராஸ் ஆடு தான் வச்சுருக்கோம். ஒரிஜினல் போயரும் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இருந்து பெருசாக நான் எதுவும் வாங்கலை, 1-2 தான் வாங்கிச்சு. இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். இதுவும் பார்த்திங்கன்னா போயர் தலைச்சேரி கிராஸ் தான். இது வந்து சினையாடு. அது ரெண்டும் போன போகம் அந்த ஆட்டினோட குட்டி. இந்த போகம் உள்ளே மேலே ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி தான், இதுதான் ஃபஸ்ட்டு குட்டிங்க, ஃபீமேல் குட்டி. அந்த கடைசியில் இருக்குது பாருங்கள், அந்த ஆட்டோட குட்டி. இது 2 கெடா குட்டி, ரெண்டும் போன டைம் அதே ஆட்டினோட குட்டி. இது பார்த்திங்கன்னா தலைச்சேரி. இது நம்ம வாங்கினது, நம்ம ஷெட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம புதுசாக வாங்கினது 2 வாங்கினோம். இது தலைச்சேரி ஃபீமேலும், இன்னொரு தலைச்சேரி தலை கொம்பு இல்லாமல் அந்த கெடா, மொட்டை கெடா ஒன்று வாங்கினோம். இந்த கெடாங்க. இது 2 தான் நம்ம வாங்கிச்சு. இன்னொருத்தெல்லாம் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்லேருந்து வச்சுருந்தே தான் இருக்குது. நம்ம வந்து கொடுத்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கிலோ 370 ரூபா அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்குறோம். வெயிட்டுக்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், கோதுமை போட்டிருக்கோம். அதுக்கு பாட்டுக்கு கோதுமை சாப்பிடும். டெய்லி ஒரு 1 கிலோ கோதுமை வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 1 கிலோ போடுவோம். வெறும் நம்ம பசுந்தீவனமாக கொடுத்துட்ருக்கிறதுக்கு கடலைக்கொடியும் போடுவோம். இடையில வந்து மக்காச்சோளம் இல்லாட்டி கோதுமை 2ல் ஏதோ ஒன்று ஒரு 1 கிலோ கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா போதுங்க. ரொம்ப அதிகமாகலாம் போட தேவையில்லை, கொழுப்பு கட்டிடும். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். நன்றி.